நாங்கள் பண்ணியிருக்க இந்த ப்ராஜெக்ட் வந்து நியூமேட்டிக் சம்மர்சிபிள் பம்ப். இது வழக்கமாக பயன்படுத்திட்டு இருக்கிற கம்ப்ரஸர் பம்புகளுக்கு ஒரு சிறந்த மாற்றாக இருக்குங்கிற காரணத்துக்காக இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வழக்கமாக பயன்படுத்துகிற கம்ப்ரஸர் பம்புகள் என்ன நடக்கும்னா, கம்ப்ரஸர்லேருந்து கிடைக்கிற அழுத்தமேற்றப்பட்ட காற்றை வந்து நாம் நேரடியாக நிலத்தடி நீரோட கலக்க விடுறோம். அப்படி அந்த காற்று நீரோட கலக்கும்போது அந்த நீரோட அடர்த்தி வந்து குறையும். அந்த நீரை சுற்றி இருக்கிற மற்ற நீரோட அடர்த்தி அதிகமாக இருக்கிறதுனால அந்த குழாய் வழியாக அந்த அடர்த்தி குறைந்த நீர் வந்து நம்மளுக்கு மேலே நிலமட்டத்துக்கு வந்து கிடைக்குது. இதில் என்ன பிரச்சனை ஆகும்னா, அந்த கம்ப்ரஸர்லேருந்து கிடைக்கிற அழுத்தமேற்றப்பட்ட காற்றில் வந்து சிறிதளவு எண்ணெய் வந்து கலந்துருக்கும். அது வந்து நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்கும் அதை குடிக்கிறப்போ. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நிலத்தடி நீரில் வந்து சிறிதளவு உப்பு தன்மை இருக்கும். அது கூட இந்த காற்று வந்து போய் கலக்கும்போது அதோட கடினத்தன்மை இன்னும் அதிகமாகி உப்பு பிடித்தல் பிரச்சனை நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக நாம் அந்த நிலத்தடி நீர் குழாய் கிணறுகளில் பயன்படுத்துகிற குழாயை வந்து 2 வருடங்களுக்கு ஒரு முறையாவது நம்ம மாற்ற வேண்டிய நிலை ஏற்படும். இதை வந்து நாம் தவிர்க்கிறதுக்காக இந்த நியூமேட்டிக் சம்மர்சிபிள் பம்புங்கிற இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் என்ன நடக்கும்னா, கம்ப்ரஸர்லேருந்து கிடைக்கிற அந்த அழுத்தமேற்றப்பட்ட காற்றை கொண்டு ஒரு காற்றால் இயங்கக்கூடிய ஒரு மோட்டருக்கு வந்து நாங்கள் இயக்குறோம். அந்த மோட்டரை வந்து நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற சப்மர்சிபிள் பம்போட நாங்கள் இணைச்சிருக்கோம். இதன் மூலமாக அந்த காற்றின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு அந்த பம்பு இயங்கும். இதனால் நம்மளுக்கு நீர் வந்து நிலமட்டத்துக்கு வந்து தள்ளி கொடுக்கப்படும். அந்த சப்மர்சிபிள் பம்பில் வந்து இம்பலர்ஸுங்கிற வந்து காற்றாடி போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து நீரை வந்து நம்மளுக்கு கீழே இருந்து மேலே தள்ளி கொடுக்கும். அந்த இம்பலர்களை இயக்கிறதுக்கான ஆற்றலை வந்து இந்த காற்றால் இயங்கக்கூடிய மோட்டர் வந்து நம்மளுக்கு தரும். இந்த ப்ராஜெக்டில் நம்மளுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வழக்கமாக பயன்படுத்துகிற கம்ப்ரஸரோட திறன் வந்து 20% தான் இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தோம்னா 30% வரைக்கும் வரும். 20லேருந்து 30% வரைக்கும் தான் அதோட திறன் இருக்கும். நாம் இந்த நியூமேட்டிக் இந்த டிரைவ் பயன்படுத்தி பண்ணும்போது நம்மளோட இயக்கத்திறன் வந்து 15% வந்து அதிகப்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கம்ப்ரஸர் பம்பில் நாம் பயன்படுத்தும் போது நம்மளுக்கு நீர் வந்து தொடர்ச்சியாக நம்மளுக்கு கிடைக்காது. விட்டு விட்டு நமக்கு நீர் கிடைக்கும். ஆனால் இங்கே இந்த டிரைவ் பயன்படுத்தி பண்ணும்போது நம்மளுக்கு நீர் தொடர்ச்சியாக நம்மளுக்கு கிடைக்கும். ஏற்கனவே இந்த கம்ப்ரஸர் பயன்படுத்திட்டு இருக்கிறவங்க வந்து இப்போ வழக்கத்தில் இருக்கிற எலக்ட்ரிக் மோட்டர்களுக்கு மாறும்போது அவங்களுடைய முதலீடு வந்து ரொம்ப அதிகமாக தேவைப்படுது. ஆனால் இந்த முறை நாம் இந்த நியூமேட்டிக் சம்மர்சிபிள் பம்ப் முறையை பயன்படுத்துகிறப்போ அதோட முதலீட்டு தொகை வந்து ரொம்ப குறைச்சிடலாம். ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு கேபிளுக்கும் பைப்புக்கும் நாம் பயன்படுத்துகிற தொகையை வந்து நாம் மிச்சப்படுத்தலாம். இது வந்து விவசாயிகளுக்கு ஒரு சிறந்த வரனாக அமையும் நம்புகிறோம். நன்றி.